Hi guys, welcome to my channel. So, in this channel, we are going to talk about the requirement of the spec. So, we have i5 3rd generation, 6th generation. So, we have a budget variant videos for the car. So, higher end PC build, that is the premium segment, we have 25% purchase. So, entry level PC build, budget PC build, 95% of customers purchase. So, that is the amount of quantity customers purchase. That is the offer. So, we have a PC build ready. We have a PC build ready. So, components are dating visa over spec models maarigite irukum so avanga thaniya whatsapp la chat pannuvanga so ipa neraya customer enta ketadhu neenga i5 6th generation porringa 3rd generation porringa 10th 11th 12th la edha or offer iruka super offer iruka appdin ketitirundha customers dhaan innikku indha exclusive video so namma channel la portha varaikum or product offer nu kondu vandhom appuna chumma video mattum potuttu poi paduthu thunga koodiya yavarum kedaiyadhu namma so namma channel la podakoodiya ovvoru products um inga enna namma detail review kudukromo adha anga customer ku reality nadakkanum so rendavadhu namma channel la podakoodiya ovvoru offers videos um directa nammale direct sell out so neraya customer nammale amazon oda illa compare pannuvanga so adha compare pannadhinga ena avanga just brokerage so ulla irukkoodiya or company yaar enga irundhalum avanga supply pannuvanga so sales pannuvanga only just vandu or neenga browsing pannakoodiya or browser dhaan adhu ana nr infotech pathinga appo namma website la irukkoodiya a to z ella products um inga warehouse ready so order place பண்ணி முடிச்சானே அதனால தான் within 48 working hours speed delivery நடந்துட்டு இருக்கு so இரண்டாவது இந்த PC build customers ஃபுல்லா பாத்தீங்க அப்டினா எப்பயும் ஒரு நாள் ரெண்டு நாள் இப்ப delay ஆக தான் செய்யுது so என்ன concept னு கேட்டிங்க அப்டினா so evening 4 மணி 5 மணிக்கெல்லாம் PC build assembled PC order place பண்றவங்க so மத்த product மாதிரி டக்கிங் லேபிள்ல மட்டும் ஒட்டி பேக் பண்ணி அனுப்ப கூடிய விஷயம் கிடையாது assembled PC so PC பொறுத்த வரையும் பாத்தீங்க அப்டினா first proper serial number பிரகாரம் parts ஃபுல்லா bill அடிச்சு கொண்டு வந்து ஒப்பாங்க so assembled section la adukapra packing full open panni assembled panni so proper cable manage pannalam panni so software installation pogum so anga softwares basic softwares os ms office ellame yethi packing division pogum so pc build purchase pannavanga full receive pandrappa paathirpinga engaloda packing endha alavuku brahmandama irukundu so pakkava packing panni apparam dhaan delivery department pogum so idunala pathinga appo maximum kaalla 10:30 mani 11 maniki order place pandravanga mattum dhaan annaki dispatch agum so evening madhyanathukku mela order place pandravanga ellathum pathinga oru naal kalacha dispatch agum so enna concept kettinga appo or naalaki modha naanga rendu pc moonu build c build panni amichikittirundhom so innaiki pathinga appo minimum 10 piece ku mela dhaan daily assembling aayittirukku so adanalae assembling kana timing proper ah ella check up mudichan customer ku anupanumrendru engaloda concept so adanalae nama tholila valandukittirukkom innaiki andha segment la innaiki ulla offers nama poiruvom so neraya customer ketta requirement enakku latest processor vachu adhaadu i5 la 12th generation 10th generation andha maari vachu or bayangaramana offer la enakku or product venum appdi ketadhu so innaikku nama kondundiruka product oda pricing pathinga appo 39,990 rupaya idu already 3 4 customer ku build aayi poichu so innaikku inoru customer ku build aagradha ready a irukku so idha build panni mudichadukapra idoda look ayume ungalku shorts la kaamikiren so innaikku inda 39,990 rupaya ki appdi enna spec idu yaar yaarukku choose pannalam adha dhaan paaka porom so இந்த PC build பாத்தீங்க அப்டினா நீங்க ஒரு டிரேடிங் யூஸ் பண்ண போறீங்களா தாராளமா கண்ணை மூடிட்டு வாங்களா ஏனா மூணு டிஸ்ப்ளே போட்டுருக்கு டிஸ்ப்ளே போட்டு HDMI போட்டு VGA போட்டு சோ மூணு மானிட்டர் டிஃபால்ட்டாவே கனெக்ட் பண்ணீங்களா எந்த விதமான கேபிள் கன்வெர்ட்டர்ஸ் இல்லாம சோ ரெண்டாவது நீங்க ஸ்டுடியோ வச்சிருக்கீங்களா லைட் ரூம் செட்டப் போட்டோஷாப் இந்த மாதிரி யூசேஜ்லாம் பண்றதுக்கு வேற லெவல்ல 퍼ஃபார்மன்ஸ் பண்ணனும் ஏன் கேட்டிங்கனா இதல யூஸ் பண்ணிருக்க processor ரெண்டு RAM ரெண்டாவது ஸ்டோரேஜ் இது மூணு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் so மூணாவது கேமிங்க்கு நீங்க ரெடி பண்ணனு நினைக்கிறீங்களா so இது எக்ஸ்க்ளூசிவா கேமிங் PC கிடையாது ஆனா 12400 processor 32GB RAM NVMe Samsung ஓட 970 EVO Plus Pro NVMe போட்டுறோம் so இந்த செக்மெண்ட்ல நீங்க பேசிக்கா AAA கேம்ஸ் எல்லாமே பேசிக் செட்டிங்ஸ்ல தாராளமா விளையாடலாம் ரஃப் அடி அடிக்கலாம் so அதுக்கு அடுத்த செக்மெண்ட் இந்த PC ஓட மெயின் கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கனா ஒரு ஆபீஸ் யூஸ்க்கு லேட்டஸ்ட் ஸ்பெக்ல ஹை ஸ்பீடான PC வேணும் so ஆபீஸ் யூஸ்னா என்ன வேர்ட் பவர்பாயிண்ட் எக்ஸல் ஸோ தேவைப்பட்ட ஃபோட்டோஷாப் வீடியோ ஃபோட்டோ எடிட்டிங்கு ஸோ இது போக ஆன்லைன் யூசேஜ் ஸோ இந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸு கொஞ்சம் துளி அளவு கூட லேக் ஆகக்கூடாது அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான PC லேட்டஸ்ட் கன்ஃபிகரேஷனில் எனக்கு வேணும் ஸோ அந்த செக்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே கஸ்டமருக்கு மூணு பிசி ஆர்டர் போட்டாங்க சேம் அதே கான்செப்டில் ரெண்டு பிசி கஸ்டமருக்கு அனுப்பிச்சிட்டோம் ஸோ இன்றைக்கி இது ஒரு ஆஃபராக கிட்டத்தட்ட 25 கிட்டு கொண்டு வந்திருக்கோம் ஸோ இந்த 25 கிட்டு முடிஞ்சு அப்படின்னா இந்த பண்டலில் இந்த ப்ரைஸிங் கிடைக்குமான்றது தெரியாது ஸோ அதனால் நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணணும் நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட டயத்தை வேஸ்ட் பண்ணுற அவசியமே கிடையாதுங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட வெப்சைட் லிங்க் ஆண்ட்ராய்டு லிங்க் ஐஓஎஸ் ஆப் லிங்க் எல்லா லிங்க்குமே இருக்குது ஸோ இந்த ப்ராடக்டோட டேரக்ட் பையிங் லிங்க்கையும் நான் ஃபஸ்ட்டாகவே கொடுத்துருக்கேன் கிளிக் பண்ணிங்கனாலே ப்ராடக்ட் ஓப்பன் ஆயிரும்
டக்கு நீங்கள் ஆர்டர் பேஸ் பண்ணலாம். ஸோ நம்ம வெப்சைட்டுக்குல யூபிஐ, நெட் பேங்கிங், டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு அண்ட் கிரெடிட் கார்டு இஎம்ஐ எல்லா ஆப்ஷனுமே உள்ளே இருக்குது. ஸோ நம்ம ஷோரூம் பக்கத்தில் இருக்கீங்களா, டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ ஆஃப்லைன் கஸ்டமர்ஸ்க்கு பஜாஜ் இஎம்ஐ உண்டு. ஸோ இன்றைக்கி 39,990 ரூபாய்க்கு அப்படி என்ன கொண்டு வந்திருக்கோம் அதை பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம எப்பையும் போல் ப்ராசஸர்லேருந்தே பெறுவோம். ஸோ இது இன்டலோட ஒரு லேட்டஸ்ட் ப்ராசரு, இன்டெல் i5 12th ஜென்ரேஷன் 12400 ப்ராசரு. ஸோ இந்த ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் விளம்பரமே தேவையில்லை, ஏன்னா இந்த ப்ராசஸர் ஆஃபீஸ் செக்மெண்ட்டுக்கு வேறு லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராசரு. ஏன்னா இந்த ப்ராசஸரில் நாங்கள் 3060-3070 கிராஃபிக்ஸ் கார்டு போட்டுலாம் கேமிங் பிசிக்கும் கொடுத்துருக்கோம். அந்த அளவுக்கு சூப்பராக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ப்ராசர். ஸோ இந்த ப்ராசஸ் தான் கொடுத்துருக்கோம். இது ஒரு 6-core 12-thread லேட்டஸ்ட்டு 12th ஜென்ரேஷன் ப்ராசஸரு. நம்ம கொடுக்கக்கூடிய ப்ரைஸிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த 39,990 ரூபாய் அப்படின்றது 5-star ரேட்டிங். எப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா 39,990 ரூபாய் அப்படின்றது இன்க்ளூடிங் ஜிஎஸ்டி, இன்க்ளூடிங் டெலிவரி, இன்க்ளூடிங் பக்கா பேக்கிங், ஸோ இன்க்ளூடிங் ப்ராப்பர் அசம்பிளி, ஸோ இன்க்ளூடிங் ஆல் ஓஎஸ் பேசிக் சாஃப்ட்வேர்ஸ் இன்ஸ்டாலேஷன். ஸோ இந்த பிசி பில்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விண்டோஸ் 11 ப்ரோ ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணி அதுக்கான லைஃப் டைம் லைசன்ஸ் ஸ்கீம் ஃப்ரீயாகவே ஆக்டிவேட் பண்ணி வந்துடும். ஸோ நீங்கள் லைஃப் லாங் உங்களோட ஓஎஸை கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ எம்எஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2007 என்டர்பிரைஸ் எடிஷன் நாங்கள் லைஃப் டைம் வச்சுருக்கோம், அதை ஃப்ரீயாகவே ஏற்றி விட்ருவாங்க. ஸோ நியூ எம்எஸ் ஆஃபீஸ் யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலில் எம்எஸ் ஆஃபீஸ் 365 டெவலப்பர் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி எப்படி ஃப்ரீயாக யூஸ் பண்ணுறதுக்கான வீடியோ போட்டிருக்கோம். ஆல்ரெடி உங்களுக்கு ஒரிஜினல் வாய்ஸ்ன்றதுனால நீங்கள் தாராளமாக அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிக்கலாம். ஸோ இது போக பேசிக் சாஃப்ட்வேர்ஸ் என்னென்ன ஏற்றுவோம் கேட்டிங்கன்னா ஃபோட்டோஷாப்பில் CX6, விண்ட்ரார், VLC, ஏர் கபோர்ட் ரீடர், எனி டெஸ்க், இந்த மாதிரி பேசிக் சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே ஏற்றிடுவோம். நீங்கள் ஆன் பண்ணோன்னா யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அசம்பிள்டு பிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சைட் வாரண்டி, ஃப்ரீ சர்வீஸ் அந்த மாதிரி இருக்காது, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அசம்பிள்டு பிசியை பொறுத்த வரைக்கும் ஹார்ட்வேர் ஃபெயிலியர்ஸ் வராமல் இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ரெண்டு விஷயத்த கரெக்டாக கடப்பிடிங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வீட்டில் என்ன தான் இன்வெர்டர் பேட்டரி வச்சுருந்தாலும் கம்ப்யூட்டர் யூபிஎஸ் அப்படின்றத யூஸ் பண்ணுங்கள். ஸோ கம்ப்யூட்டர் யூபிஎஸ்க்கு நீங்கள் வச்சிருக்க இன்வெர்டர் பேட்டரிக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸோ இப்போ நார்மலாக நீங்கள் இன்வெர்டர் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கம்ப்யூட்டர் யூஸ் பண்ணும்போது உங்களோட டைரக்ட் கரண்ட்டில் யூஸ் ஆகிட்ருக்கும். ஸோ பவர் கட் ஆனதுக்கப்புறம் அப்புறம் இன்வெர்டர் லைனில் மாறும். ஸோ ஒரு கம்ப்யூட்டருக்கு ரெண்டு டைப்ஸான கரண்ட் உள்ளே போகும். ஸோ அதுவே நீங்கள் கம்ப்யூட்டர் யூபிஎஸ் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ஸோ டைரக்ட் கரண்ட்டில் இருந்தாலும் சரி இன்வெர்டரில் இருந்தாலும் சரி, ஸோ எல்லாமே உள்ள பேட்டரிக்கு போய்ட்டு கரெக்டான ஒரே லைன், அதாவது லைன் இன்ட்ராக்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரே சீரான கரண்ட்டை பிசி கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் ஹார்ட்வேர் ஃபெயிலியர்ஸ் வராது. ஸோ ரெண்டாவது, பிசி நீங்கள் ரிசீவ் பண்ணுறீங்களா, ரிசீவ் பண்ணி முடிச்சோன்னா ஆன் பண்ணிவிட்டு பேக் சைடில் எல்லா பக்கத்தும் கை வச்சு பாருங்கள், கண்டிப்பாக எர்த்து அடிக்கக்கூடாது. ஸோ எர்த்து அடிச்சிச்சு அப்படின்னா உடனடியே எலக்ட்ரிஷியன் கூப்பிட்டு ப்ராப்பராக எர்த் லைன் கொடுத்துருங்க. இந்த ரெண்டு விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா ஹார்ட்வேர் ஃபெயிலியர்ஸை நீங்கள் சுத்தமாக தவிர்த்துடலாம். ஸோ இப்போ யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ப்ராசஸ் ப்ராடக்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா டீஃபால்ட்டாக எல்லாமே 3 இயர்ஸ் வாரண்டிக்கு மேலே தான். ஸோ ப்ராசஸருக்கு உங்களுக்கு 3 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வந்துடும். ஸோ அதுக்கடுத்து மதர் போர்டு, இந்த டைப் நம்ம கொண்டு வந்திருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 12th ஜென்ரேஷன் சப்போர்ட்டில் மதர் போர்டு ஆசூஸோட H16MED4. ஸோ இந்த D4ன்றது DDR4 ரேமை மென்ஷன் பண்ணுறது. ஸோ இந்த மதர் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா டிஃபால்ட்டாக 3 டிஸ்பிளே போர்ட்ஸ் வந்துடும். அதாவது ஒரு டிஸ்பிளே போட்டு, ஒரு HDMI போட்டு, ஒரு VGA போட்டு, 3 போர்ட்ஸ் வந்துடும். 3 மானிட்டர் டிஃபால்ட்டாகவே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். 2 ரேம் ஸ்லாட் வந்துடும், 2 NVMe ஸ்லாட் வந்துடும், PCI வெர்ஷன் 4.0 NVMe கூட தாராளமாக போட்டுக்கலாம். ஸோ டிஃபால்ட்டாக இப்போ கஸ்டமர் ஒரு NVMe தான் ஆட் பண்ண போகிறோம். ஸோ இன்னொரு NVMe வேணாலும் நீங்கள் தாராளமாக மாட்டிக்கலாம். ஸோ இது போக பட்ஜெட் செக்மெண்ட்டில் இந்த ப்ராசஸருக்கு, இந்த பட்ஜெட் பிசிக்கு நம்ம கொண்டு வந்திருக்க மதர் போர்டு, ஸோ இந்த மதர் போர்டு தான் வேறு லெவல் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான மதர் போர்டு. இப்போ போர்டு ப்ராசர் பார்த்துட்டோம். ஸோ அதுக்கடுத்து ரேம், ரேமுன்னு வரையில் இந்த ட்ரிப்பு 2 ரேம் ஸ்லாட் இருக்குது. ஸோ 2 ரேம் ஸ்லாட்டையுமே ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோம். 16GB x 16GB, மொத்தம் 32GB ரேம். ஸோ இந்த ட்ரிப் நம்ம கொண்டு வந்துருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா ஏசரோட ரேம். ஏன்னா இந்த பிசி பில்டோட கான்செப்ட் பார்த்திங்க அப்படின்னா பியூர் கேமிங்க்குன்னு நாங்கள் ஆஃபர் கொண்டுறல. ஸோ எக்ஸ்க்ளூசிவாக ட்ரேடிங், ஆஃபீஸ் யூசேஜ், ஃபோட்டோஷாப் இந்த மாதிரி பியூர் ப்ரொஃபஷனல் சீரியஸ் பிசினே சொல்லலாம், அந்த மாதிரி செக்மெண்ட்டு. ஸோ அதில் இந்த ட்ரிப் நம்ம கொண்டு வந்திருக்க அந்த ஏசர் ரேம் பார்த்திங்க அப்படின்னா, ஸோ ஏசரோட பிராண்டட் டெஸ்க்டாப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீ கமர்ஷியல் செக்மெண்ட்டில் வேறு மாதிரி போய்ட்டுரு. கார்பரேட் சீரியஸ்க்கு ரேமு NVMe பார்த்திங்கன்னா ஓன் மேனுஃபேக்சரிங் இறங்கி அவங்களோட ப்ரொஃபஷனல் பிசிக்கு ஃபுல்லாமே கொடுக்கறதுக்காக இந்த ரேமே எக்ஸ்க்ளூசிவாக வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஏசரோட ரேம்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்டில் டிஃபால்ட்டாக டக்குன்னு ரீட்டெயிலில் கிடைக்கவே கிடைக்காது. ஏன்னா இது எக்ஸ்க்ளூசிவாக கார்பரேட் சீரியஸ்க்குமே வரக்கூடிய ரேம்ஸு. ஸோ நம்ம ஏசரோட ஆத்தரைஸ்ட் பார்ட்னர் அப்படின்றனால நம்மகிட்ட ஏசர் மானிட்டர், ஏசர் டெஸ்க்டாப், ஏசர் லேப்டாப், ஏசர் ரேமு, ஏசர் SSD இந்த மாதிரி ஏசரோட A to Z எல்லா ப்ராடக்ட்ஸும் டைரக்ட் ஒரிஜினல் ப்ரைஸிங் நம்மகிட்ட கிடைக்கும். ஸோ அந்த செக்மெண்ட் இந்த
3200 MHz 16 GB ல 2 RAM டோட்டலா 32 GB RAM வெறும் 39990 ரூபாய் PC ல i5 12th generation ரெண்டு NVMe ஸ்லாட் சப்போர்ட் உள்ள ஒரு மதர்போர்டு வித் மூணு மானிட்டர் கனெக்ட் பண்ணக்கூடிய செட்டப்போட 32 GB RAM. ஸோ அதுக்கடுத்து ஸ்டோரேஜ் எல்லாமே ஹைலைட் ஆன ப்ராடக்ட்ஸ். ஸோ அதுக்கடுத்து ஸ்டோரேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ட்ரிப் சாதாரணமாக எதுக்குமே காம்ப்ரமைஸ் பண்ணாமல் சாம்சங்கோட SSD 970 EVO Plus SSD. ஸோ இந்த SSD எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர் போயிட்டுருக்கு, வெறும் 5999 ரூபாய். ஸோ இந்த SSD வேணும்னு நினைக்கிறவங்க இது வந்து 2.5 SSD கிடையாது, NVMe SSDன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த NVMe SSD இப்போ எக்ஸ்க்ளூசிவாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 நம்பர் வந்திருக்கு. வேறு லெவல் எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர் போயிட்டுருக்கு, மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காத ப்ரைஸிங்க்கு. ஸோ இந்த SSD வேணும்னு நினைக்கிறீங்களா, இந்த SSD NVMe SSDக்கான லிங்க்கையுமே நான் கீழே கொடுத்துருக்கேன். இந்த SSD மட்டும் தனியாக வேணும்னு நினைக்கிறவங்களும் டக்கு டக்கு நம்ம சைட்டில் போய் ஆர்டர் பேஸ் பண்ணுங்கள். வெறும் 5999 ரூபாய், 5 இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டியோடு வரக்கூடியது, கிட்டத்தட்ட அப் டு 3500 MBPS வரைக்கும் ஸ்பீடு உள்ளது. ஸோ 1 TB NVMe டிஃபால்ட்டாகவே, ஏன்னா கஸ்டமருக்கு நம்ம ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ணுறப்ப பார்த்திங்க அப்படின்னா அது இந்த பிசி வந்து 3 PC கேட்டாங்க. ஸோ மானிட்டர் UPSலாம் தனியாக அவங்களுக்கு போயிட்டுருக்கு. ஸோ 3 PCக்குமே அவங்க டிஃபால்ட்டாக கேட்டது ரேம், 32 GB ரேம் இருக்கணும், 1 TB NVMe இருக்கணும், ஏன்னா ஸ்டோரேஜும் ஃபாஸ்ட்டாக இருக்கணும், பிசியும் பெர்ஃபார்மன்ஸ் இருக்கணும், எந்த இடத்துலையுமே கொஞ்சம் கூட லேக் ஆகக்கூடாது, அந்த செக்மெண்ட்லேயே கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மதர்போர்டில் 2 NVMe ஸ்லாட் இருக்கனால நீங்கள் வேணும் அப்படின்னா இன்னொரு NVMe தாராளமாக போட்டுக்கலாம். ஸோ 39990 ரூபாய்க்கு இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்க ஸ்பெக்கு மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காத ஒரு சூப்பரான ஸ்பெக்கு, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாவது, இன்னொரு 10 to 15 days போர்டு, ப்ராசர், ரேமு, கிராஃபிக்ஸ் கார்டு எல்லா ப்ரைஸுமே அப் டு 10 to 15% வரைக்கும் ப்ரைஸிங் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இந்த ஆஃபர் எந்த அளவுக்கு ஹையரண்டாக கண்டினியூ ஆகுன்றதை நம்ம சொல்ல முடியாது. ஸோ குயிக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கடுத்து கேபினெட் SMPS. ஸோ கேபினெட் SMPSன்னு வரப்போ பெரிய லெவலில் கேமிங் கேபினெட்லாம் கொண்டுறல, ஒரு ஃபிங்கர்ஸோட ஒரு டீசெண்டான ஒரு கேபினெட்டு தான். ஸோ இந்த பிசி பில்டுக்கு இந்த கேபினெட் போதும். ஸோ நீங்கள் ஃபியூச்சரில் பெரிய கிராஃபிக்ஸ் கார்டு அப்டேட் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த கேபினெட் உங்களுக்கு சூட் ஆகாது. இந்த பிசியோட கான்செப்டே பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் பெரிய அப்டேட்லாம் எனக்கு தெரியாது. ஸோ ஃபியூச்சரில் தேவைப்பட்டால் ஒன்று ரெண்டு ஹார்ட் டிஸ்க் கனெக்ட் பண்ணுவோம், இன்னொரு NVMe போட்டுக்குவோம் அப்படின்னா இந்த பிசி பில்டுக்கு இந்த கேபினெட் போதுமா அளவு. இதில் வரக்கூடிய ஃபிங்கர்ஸ் SMPSுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 இயர்ஸ் வாரண்டி வந்துடும். ஓவராலாக போர்டு, ப்ராசர், ரேமு, SMPS, NVMe எல்லாத்துக்குமே 3 இயர்ஸ் வாரண்டி கிடச்சிருது. ஸோ அதனால் 3 வருஷம் வாரண்டியோட ஒரு i5 12th ஜென்ரேஷன் ப்ராசர், 1 TB சாம்சங் NVMe, 32 GB DDR4 ரேமோட ஒரு பிசி பில்டு கிடைக்குது அப்படின்னா வேறு லெவல், வித் விண்டோஸ் 11 Pro ஒரிஜினல் OSஓட. ஸோ 39990 ரூபாய்க்கு வேறு லெவல். ஸோ ரெண்டாவது கஸ்டமர் கேட்குறது, இதில் இன்பில்டு வைஃபை ப்ளூடூத்தோட உங்களுக்கு மதர்போர்டில் இருக்கான்னு கேட்பாங்க. இப்போ நீங்கள் வரக்கூடிய மதர்போர்டில் பார்த்தீங்கன்னா இன்பில்டு வைஃபை ப்ளூடூத்துக்காக 2000-3000 கூட கொடுத்து மதர்போர்டு வாங்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா இந்த பிசி இப்போ ஆர்டர் பேஸ் பண்ணும்போது உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக எங்களுக்கு வைஃபை ப்ளூடூத் மதர்போர்டில் இன்பில்டாக வர மாதிரி வேறு போர்டு இருக்கான்னு கேட்கணும்னு அவசியமே இல்லை. ஏன் கேட்டிங்க அப்படின்னா டிபி லிங்கோட T5E. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுயல் பேண்ட் வைஃபை வித் லேட்டஸ்ட் ப்ளூடூத் வெர்ஷனோட வரக்கூடிய, டைரெக்டாக மதர்போர்டோட பிசி ஸ்லாட்லேயே மாட்டக்கூடிய ஒரு டுயல் பேண்ட் வைஃபை. ஸோ இந்த மதர்போர்டை டேட்டா மதர்போர்டிலே நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம்னு வச்சுங்களேன், இது இன்பில்டு வைஃபை ப்ளூடூத்தோட வரக்கூடிய மதர்போர்டு. ஸோ இந்த 39990 ரூபாய் கிட்டல இந்த வைஃபை அடாப்டர் வராது உங்களுக்கு. ஸோ இந்த வைஃபை அடாப்டர் வேணுமா, நீங்கள் பிசி ஆர்டர் போடும்போதே இந்த வைஃபை அடாப்டர் சேர்த்து ஆர்டர் போட்டிங்க அப்படின்னா உள்ளே ஃபிக்ஸ் பண்ணி டிரைவர்ஸை பக்காவாக இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவாங்க. நீங்கள் ஆன் பண்ணோன்னா யூஸ் பண்ணுறது மட்டும் தான் வேலையாக இருக்கும். ஸோ இப்போ மானிட்டர்னு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்டார்டிங் செக்மெண்ட்டு 3500 ரூபாயிலிருந்து திட்டத்திட்டு 60000 ரூபா வரைக்கும் மானிட்டர்ஸ் இருக்குது. ஸோ கீபோர்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் 270 ரூபாயிலிருந்து 6000 ரூபா வரைக்கும் நம்மள்ட்ட கீபோர்டு மூஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையான A to Z பிஸ்னஸ் அண்டு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட எல்லா ஐடி ப்ராடக்ட்ஸும் ப்ராப்பர் ஒரிஜினல் GST இன்வாய்ஸ், ப்ராப்பர் டைரக்ட் பிராண்ட் ஆத்தரைஸ் சர்வீஸ் சப்போர்ட்டோட எல்லாமே 100% பியூர் ஒரிஜினல் ப்ராடக்ட்ஸ் நம்மள்கிட்ட கிடைக்கும். நம்மள்கிட்ட நீங்கள் ஆர்டர் பேஸ் பண்ணுறல துளி அளவில் பயமும் தயக்கமும் தேவை கிடையாது. இந்த மாதிரி ஆஃபர்ஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் இருக்கும், டக்கு டக்குன்னு போய் நீங்கள் ஆர்டர் பேஸ் பண்ணுங்கள். எக்ஸ்க்ளூசிவாக டெடிக்கேட்டடாக உங்களுக்கு சில காம்பனன்ஸ்லாம் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க என் வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹேண்ட் போட்டோடனே ஆட்டோ ரிப்ளைல ஒரு மெசேஜ் வரும். ஸோ அதில் ஒர்க்கிங் ஹவர்ஸை மென்ஷன் பண்ணியிருப்போம், அந்த ஒர்க்கிங் ஹவர்ஸில் நீங்கள் சேட் பண்ணீங்க அப்படின்னா முடிஞ்சளவுக்கு எங்களோட ஸ்பீடான ரிப்ளைவை நம்ம டக்குன்னு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ இந்த பிசி பில்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஆஃபர், ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆர்டர் பேஸ் பண்ணணும் நினைக்கிறவங்க நம்ம வெப்சைட் அப்ளிகேஷனில் போய் ஆர்டர் பேஸ் பண்ணுங்கள். ஸோ வெப்சைட்லேயும் அப்ளிகேஷன்லையும் ஆர்டர் பேஸ் பண்ண உங்களுக்கு இன்கனெக்டாக இருந்துச்சு அப்படின்னா பிசி பில்டுக்கு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கொட்டேஷன்ஸ் எல்லாம் அனுப்புவாங்க, டக்கு டக்குன்னு ஆர்டர் பேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ இதோட ஒரு பெட்டரான சூப்பரான வீடியோ சந்திப்போம். பாய்.